ஹலோ காய்ஸ், வாங்க நம்ம ட்ரில்லிங் மிஷினில் ட்ரில் பிட் லாக் ஆகலைன்னா நம்ம வீட்டில் இருந்தே அது சிம்பிளாக எப்படி சரி பண்ணதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ட்ரில் மிஷின்லேருந்து ட்ரில் பிட் எவ்வளோ அழகாக உருவி வருதுன்னு பாருங்கள். எவ்வளோ நேரம் நம்ம ப்ரெஸ் பண்ணாலும் லாக் ஆகவே இல்லை. சரி வாங்க நம்ம இதை சரி பண்ணிடலாம். இப்போ நம்ம பழைய செக் வால் ஃபுல்லாக கலத்திட்டோம். கடையில் போய் புதிய செக் வால்வ் ஒன்று வாங்கிடுச்சுன்னா அது 150 ரூபா விலை ஆகும். வாங்க அந்த புதிய செக் வால்வை ஃபுல்லாகவே எப்படி மாட்டுறதுன்னு பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த புதிய செக் வால் மாட்டதுக்கு முன்னாடி நம்ம சுற்றி கிரீஸ் போட்டுக்கலாம். ஏன்னா அதுக்குள்ளே பால் வர்றது லூப்ரிகன்ட் இருந்தால் தான் அது ஃப்ரீயாக வந்து உங்கள் பிட்டு லாக் ஆகி ரிலீஸ் ஆகும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா ஃபுல்லாக கிரீஸ் அழகாக போட்டோம். இனி அடுத்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்ப்ரிங்கை போட்டுக்கலாம். ஸ்ப்ரிங் போடும்போது மறக்காமல் இந்த பொசிஷன் பார்த்துக்கோங்க. சின்ன சைடு கீழேயும் பெரிய சைடு மேலேயும் வர மாதிரி அழகாக போட்டுக்கோங்க. ரெண்டாவது இதுதான் மெயின். இந்த வாசர் தான் ஆக்சுவலாக அதில் நம்ம போடுற அந்த பால் வால்வை பிடிச்சி நிற்கிறது. அதனால் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த வாசர் நம்ம கரெக்டாக போட்டு முடிச்ச அப்புறம் இந்த பால் வால்வை எடுத்து கரெக்டாக அந்த ஹோலுக்குள்ளே வர மாதிரி பொசிஷன் பண்ணி அப்படியே போட்டு விட்டிங்கன்னா அது உள்ளே லாக் ஆகிடும்.
இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னு தெரிஞ்சிருக்கும். நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிச்சிட்டோம். இனி அந்த லாக்கை அப்படியே கீழே ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மேலே போடுற மூடியை மட்டும் அமுக்கி விட்டீங்கன்னா போதும், அப்படியே லாக் ஆகிக்கும். இப்போ நீங்கள் விட்டுட்டிங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனி அந்த ட்ரில் பீட்டை எடுத்து நம்ம லாக் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ நல்லாவே லாக் ஆகுது. இப்போ உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஈஸியாக நம்ம வீட்டில் இருந்தபடியே ட்ரில் பீட் லாக் பண்ணுது அப்படின்னு பார்த்துட்டோம். நீங்களே இந்த வீடியோ பார்த்து சிம்பிளாக மாற்றிக்கலாம். இதுக்கு நம்ம தேவையில்லாமல் கடைக்கெல்லாம் போய் நம்ம காசை வேஸ்ட் பண்ண வேண்டிய தேவையில்லை. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.